ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிச்சோசி பவர் ப்ரேயரோட ஆரம்பிச்சிடலாமா? எல்லாம் கை குப்பி கண்ண முடிங்க. அன்புள்ள இயேசுப்பா, இந்த நாளை தந்த கை சோத்திரம். நாளை இந்த கிச்சோசி பவர் பார்க்குற கேட்குற ஒவ்வொரு குட்டி பிள்ளைகளை ஆசிரியங்க. சமையல் இருக்க ஒவ்வொரு குட்டி பிள்ளைகளை ஆசிரியங்க. நல்ல மார்க்கும் நல்ல ரிசல்ட் வர உதவிங்க. நீங்கள் கொடுத்துருங்க. ஏசு முடிஞ்ச நல்ல ஆமேன். இப்போ நம்ம ஒரு பாட்டு போட போகிறோம். உயர்விலும் தாழ்விலும் ஏசப்பா நம்ம ஆராதிச்சு துதிக்கணும். அது ரிலேட்டிவாக இப்போ ஒரு பாட்டு பாடலாமா? ஜெபம்.
அன்புள்ள ஏசப்பா நாளைக்காக நன்றி, நம்மளுக்கு எங்களை அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா அந்த பாட்டை நீங்கள் நல்லபடியாக எங்களுக்கு ஆராதிக்க உதவி செஞ்சதுக்காக உங்களுக்கு நன்றி ஏசப்பா. ஏசப்பா இனிமேலும் நாங்கள் நல்லா பாடணும் ஏசப்பா, அதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா நம்ம ஜெயிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம இப்போ சில ப்ரேயர் பாயிண்ட்ஸ் கண்டி ஜோம் பண்ண போகிறோம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ஜோம் பண்ணுங்க. ஏசாயா 9:2. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இந்த வசனத்தின்படி இந்த உலகத்தில் இருளில் நடக்கிற ஜனங்கள் ஏசப்பாவோட வெளிச்சத்தை காணும்படி ஜெபிப்போம். ஏசப்பா இந்த நாளை தந்த கை சோத்திரம். ஏசப்பா உங்களை அறியாமல் நிறைய ஜனங்கள் இருளில் இருக்காங்க, கை சோத்திரம். உங்களை அறியாமல் நிறைய பேர் இருக்காங்க ஏசப்பா, உங்களை அறிஞ்சுக்கிட உங்களுக்காக பிரகாசிக்க உதவி செய்யுங்க. ஏசு முடிஞ்ச நல்ல ஆமே. சங்கீதம் 19:130. உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். இந்த வசனத்தின்படி நம்ம தேவ வசனத்தை வாசித்து அதன் மூலமாய் உணர்வுள்ளவர்களாகும்படி ஜெபிப்போம். இந்த வேத வசனத்தின்படி நடக்க எங்களை உணர்வுள்ள ஆக்க கிருபை செய்யுங்க. யோவான் 8:12. மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். இந்த வசனத்தின்படி இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்கிற ஏசப்பாவை பின்பற்றி நடந்து நாம் எல்லாரும் அவர் தருகிற ஜீவ ஒளியை அடைந்திருக்கும்படி ஜெபிப்போம். ஏசப்பா இந்த நல்ல பிரேன் பாயிண்ட்டுக்கு நன்றி ஏசப்பா. நீங்கள் இந்த உலகத்துக்கு ஜீவ ஒளியாக இருக்கிறது போல் அந்த ஜீவ ஒளியில் எங்களையும் நடத்த கிருபை செய்யுங்க. ஆமேன். ஹாய் குட்டீஸ், ப்ரைஸ் தி லார்ட். நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? லீவ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களா? ரொம்ப நல்லது. ஆனால் என்ன செஞ்சிடக்கூடாது, ஜீசஸை மறந்துடக்கூடாது. டெய்லி ஜெபம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும். ஓகேவா? இப்போ அக்கா ஒரு மனப்பாட வசனம் சொல்லித்தரேன், எல்லோரும் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நீதிமொழி 4:18. நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும். இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லித்தருது அப்படின்னா, இப்போ இந்த சார்ட்டில் என்ன பார்க்கிங்க, 2 பாதை பார்க்கிங்க, அப்படி தானே? இப்போது பிளாக்காக இருக்கிறது துன்மார்க்கனுடைய பாதை. துன்மார்க்கனுடைய பாதை எப்படி இருக்கும்? காரிருளை போல் இருக்குமா. நீதிமானுடைய பாதை எப்படி இருக்குமா? வெளிச்சமாக இருக்குமா. எப்படிப்பட்ட வெளிச்சம்? சூரியன் நடுப்பகலில் எவ்வளோ வெளிச்சமாக பிரைட்டாக இருக்குமோ அதே மாதிரி நீதிமானுடைய பாதை இருக்குமா. நம்மளுடைய லைஃப்பும் அப்படி இருக்கணும்னா ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டு நம்ம அதன்படி நடந்தோன்னா நம்ம லைஃப்பும் எப்படி இவ்வளோ பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு இந்த வசனம் நமக்கு சொல்லித்தருது. ஓகேவா? நம்ம மறுபடியும் இந்த வசனத்தை படிக்கலாமா? நீதிமொழிகள் 4:18. நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இந்த ப்ரோக்ராமை ஒரு எண்டிங் ப்ரேயரோடு முடிச்சிடும். எல்லோரும் கையை கூப்பி கண்ணை மூடுங்க. இயேசுவே இந்த நாளை தந்தக்க சோத்திரம். நாளையிலும் எங்களை இந்த கிட்ஸை இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ இந்த ப்ரோக்ராமை ஒரு எண்டிங் ப்ரேயரோடு முடிச்சிடுவோம். இயேசுவே சோத்திரம் ஏசப்பா. நாளை எங்களுக்கு ஒரு டிசைன் நினைக்கிற போய் சோத்திரம். நாளையும் சண்டே கிளாஸை பார்க்க உதவி செஞ்சீங்க. பார்த்த கேட்க ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஆசிரியங்க அதுக்கு பெலானே உங்களுக்கு ரெட்டத்தனியாக திருப்பி கொடுங்க ஏசப்பா. நாளையிலும் நடந்த கிட்ஸ் வர்ஷிப் இந்த ப்ரேயர் பாயிண்ட்ஸ் ஒரு கதை பாட்டு ஸ்டோரி ஒரு கூட இருந்து விளையாடுத்துக்கோங்க ஏசப்பா. நாளை எக்ஸாம் எழுதியிருக்கிற ஒரு பிள்ளைங்களும் ஆசீர்வதிங்க. அவங்களோட பெலானே அவங்களுக்கு ரெட்டத்தனியாக திருப்பி கொடுங்க ஏசப்பா. திருக்கிறத ஒப்படைக்கிறோம். அழுகு செய்ய நடத்துங்க. இயேசுவின் முழஞ்சமைக்கிலும் ஜீவனும் நல்ல பிதாவே. ஆமென்.